எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குடமிளகாய் வச்சு கிரேவி செய்ய போறேன். அதை தான் உங்களுக்கு இப்போ காட்ட போறேன். குடமிளகாய் கிரேவி செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்கு தேவையானங்கிற பொருளெல்லாம் நான் சொல்லிடுறேன். நான் குடமிளகாய் 2 எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன் பெருசு பெருசாக. இஞ்சி பூண்டு இதில் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருள். அப்புறம் வந்து மசாலா ஐட்டம், கரம் மசாலா, காஷ்மீர் மிளகாத்தூள். இது காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் போட்டுங்க, அப்படி இல்லைன்னா சாதா மிளகாத்தூள். அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் வந்து கஸ்தூரி மெத்தி இது வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மல்லித்தலை கூட போட்டுக்கலாம். நான் இது இருக்குது, அதனால் நான் போடுறேன். நான் இவ்வளோதான். இது வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் வந்து ஒரு சில்லு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகாய். இப்போ நம்ம இதை அரைக்கணும். இப்போ இதெல்லாம் வணக்கி விட்டுட்டு நம்ம இதை அரைக்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடுப்பத்தை வச்சு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருங்க. இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் வர அளவுக்கு விட்டுக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதையும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு செம்ம டேஸ்ட்டில் குடமிளகா கிரேவி செய்ய போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் குடமிளகா கிரேவி, அதை தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். பொரிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம இதெல்லாம் போட்டுடலாம், ஒவ்வொன்றா போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை வந்து இப்படி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். குடமிளகாய் வந்து கொஞ்சம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும். இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சள் சேர்க்கலாம். கொஞ்சமாக போட்டுங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து காரம் இருக்காது, 2 ஸ்பூன். நீங்கள் அந்த மிளகாய் பொடி போட்டிங்கன்னா நார்மல் மிளகாய் பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கணும் போதும். மல்லித்தூள் 1 ஸ்பூனு. கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த இஞ்சி பூண்டையும் போட்டுடலாம். நல்ல வாசனை வருது பாருங்க. இப்போ இந்த குடமிளகாயும் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ரொம்ப வதக்க வேண்டாம். குடமிளகா போட்டதுக்கப்புறம் அது ரொம்ப வேக விட வேண்டாம், அந்த டேஸ்ட் கிடைக்காது நமக்கு. இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த அரைக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைக்கிற தேவையானது பார்த்துடலாம். ஒரு துண்டு தான் எடுத்து வச்சுருக்க தேங்காய், அதை போட்டுடலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், 5-6 முந்திரி பருப்பு,
இந்த முந்திரி பருப்பு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. மிளகா வந்து குடமிளகா வந்து ரொம்ப கொஞ்சம் வெறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கடிச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வெந்துருச்சுன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது நமக்கு. அதனால் தீயை வந்து மிதமாகவே வச்சு வணக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. போதும். நம்ம இப்போ வந்து இந்த அரைச்ச முந்திரி, பச்சை மிளகா ஒன்று, அப்புறம் தேங்காய் ஒரு சில்லு, இப்போ அது நம்ம இதை ஊற்றிடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தேவையான மிளகுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு பார்த்து போட்டுக்குங்க. குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செய்யணும். தண்ணி உங்களுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. கெட்டியாக வேணுன்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. சாதத்துக்குன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது நான் சப்பாத்திக்கு செய்கிறேன். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கஸ்தூரி மெத்தியை போட்டுடலாம். நீங்கள் இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா மல்லித்தலை போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் போல் எடுத்து கையில் எப்படி தேய்ச்சி விட்டுட்டு போட்டுக்கலாம். அப்படி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதைய குழம்பு ரெடி. நமக்கு சூப்பராக ரெடி ஆச்சுங்க. எண்ணெய் அப்படியே மேலே வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப வேக வேண்டியதில்லை, மிளகாய் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ நம்ம பவுலில் மாற்றிடலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. இதை வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு மேலே மல்லித்தலையை தூவிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு குடமிளகா கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி நான் சப்பாத்தி கூட தான் இதை செஞ்சுருக்கேன் நான். இந்த கிரேவி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக வந்திருக்கு, வேறு லெவலில் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னைக்கு சப்பாத்திக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். நாங்கள் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உன்னை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? எல்லாத்துக்கும் பாய்.